கரெக்டா அடிச்சிச்சு கூட நீங்க நடக்க முடியாது. மலை ஏற்றத்தோட டிப்ஸ் இதெல்லாம் மலையில இனிமே 2 நாள் இருக்கும். ஒரு 2 நாள் பார்த்து அப்படி படுத்துக்கிறேன். யானை வந்துச்சுன்னா கூட 10 பேர் சேர்த்து அது ரோடு எடுத்து கிளம்புறேன். இந்த பயணம் டீசல் இல்லை. அதுதான் டீசல் போடணும், பெட்ரோல் போடணும். அதான் பிக்கப் சாப்பிட்றியா? சொல்லு. எனக்கு சாப்பிட்டு மீதி அழுத்தி Oh, taru Malaya podalala. Yan rodigi yore. Enge ropama mazamne ya yungudwa. ஏலக்கி राम का
nga zo pa lo de gi ro po da la ne ngai ro pa de ma sa fa எனக்கு பர்சனல் செக்ரட்டரி குரோனி ஸ்கூல்ல படிச்சேன் mini man ro ko re sam zabot sol thapa le ju ne ro de ko mani kale man ro de gi ya re oh da tri so po da la ne kon ro ya te mo so ya ko cha la men zan da mo su ji ya ne se xin da Oh, dandy.